உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இதை நான் ப்ரெட்டை வச்சு பண்ண போகிறேன். இது உண்மையாலுமே ரொம்ப ஹெல்த்தியானது, குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம் உங்கள் குழந்தைங்களுக்கு. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா என்னோடய வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படின்ற பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல்ங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் இந்த ப்ரெட் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு வெங்காயம், நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கோங்க. அது கூட சில்லி சேர்த்துக்கலாம், க்ரீன் சில்லி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பொடியாக நறுக்கி சும்மா ஒரு ஹாஃப் சில்லிஸ் போட்டிங்கன்னா போதும். இல்லை உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா ஒன்று கூட போட்டுக்கலாம், க்ரீன் சில்லி ஒன்று. அப்புறம் க்ரீன் கேப்சிகம், ரெட் கேப்சிகம் ரெண்டுமே சேர்த்துருக்கேன், ஒரு கப்பு. இப்போ இது கூட நம்ம மட்டன் கீமா இருக்குது பார்த்திங்களா, அதை வேக வச்சு வச்சுருக்கேன். ஆல்ரெடி வேக வச்சதுலேருந்து எடுத்து வச்சது தான் இது. அந்த மட்டன் கீமா சேர்த்துக்கிறோம். இப்போ இது கூட நம்ம சாப்டு கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு கிண்ணத்தில் 2 ஸ்பூன் மைதா மாவில் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை நான் இதுக்குள்ளே போட்டுக்க போகிறேன். ஏன்னா இதுதான் நமக்கு ஒரு பேட்டர் கன்சிஸ்டன்சி கொடுக்க போகுது. மாவு மாதிரி நம்ம செய்கிறதாக்க போகுது. அதுக்காக நான் மைதா மாவு சேர்த்துருக்கேன். மில்க் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. 2 எக்கு நான் இதில் போடுறேன். இப்போ உங்களுக்கு இன்னும் நிறைய எக்கு போட்டுக்கணுன்னு இருந்ததுன்னா நீங்கள் நிறைய எக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பாப்ரிக்காவும் பெப்பர் பவுடரும் போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் குக்கிங் ஆயில் போட்டுக்கோங்க, இல்லை வெஜிடபிள் ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பாப்ரிக்கானா என்னன்னு தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். அது குடமிளகாயை, ரெட் கலர் குடமிளகாயை காய வச்சு அரைச்ச பவுடர் தான் பாப்ரிக்கா. அதை போட்டிருக்கேன். அது ரொம்பவே இந்த டிஷ்க்கு ரொம்ப என்ஹான்ஸ்மெண்ட்டாக இருக்கும், வாசனை செமையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஒரு வேளை அது கிடைக்கல இல்லைன்னா ஒன்றும் கவலை இல்லை, நீங்கள் நார்மல் சில்லி பவுடரே போட்டுக்கோங்க. இப்போ பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இதில் இன்னும் நம்ம சால்ட்டு போடலை, லாஸ்ட்டாக அதை சேர்த்துக்கலாம். இப்போ நான் mozzarella சீஸ் கொஞ்சம் எடுத்து அதை நல்லா நான் துருவிக்கிறேன். இந்த சீஸ் நானே தான் வீட்டில் பண்ணியிருக்கேன். இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறதோட லிங்க் உங்களுக்கு இந்த வீடியோவுக்கு மேலே கார்டில் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுக்குறேன் லிங்க்கு, போய் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பேட்டருக்கு தேவையான சால்ட் போட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ப்ரெட் ரெடி பண்ணிடலாம். நமக்கு தேவையான அளவு ப்ரெட்டை எடுத்து நீங்கள் அதில் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. சென்டரில் இருக்க பார்ட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையுமே சென்டரில் இருக்க பார்ட்டை கட் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி குடமிளகாயில் கூட நீங்கள் செய்யலாம். இப்போ ஒரு அடுப்பில் நம்ம தவா வச்சுட்டு அதில் கொஞ்சம் நெய்யை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பம் தான், பட்டர் கூட போட்டுக்கலாம், இல்லை குக்கிங் ஆயிலே போட்டுக்கலாம். நான் எங்கள் வீட்டில் காய்ச்சின நெய்யை நான் கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்ருக்கேன். இப்போ நம்ம ப்ரெட்டெல்லாம் வச்சாச்சு. அது கூட கேப்சிகமும் நான் வச்சுருக்கேன் பாருங்கள், ரெட்டில் ஒன்று க்ரீனில் ஒன்று. உங்களோட க்ரியேட்டிவிட்டி தான், நீங்கள் எப்படி வேணால் செய்யலாம். இப்போ இந்த ப்ரெட்டில் சென்டரில் நம்ம தயாரித்து வச்ச அந்த பேட்டரை ஊற்ற போகிறேன். இந்த மாவை நான் இதுக்குள்ளார ஒரு சென்டர் பார்ட்டில் எல்லாத்துலேயும் விட்டுக்கலாம். குடமிளகாவில் கொஞ்சம் வெளியில் வரும் எக்கு, ஏன்னா அது ப்ரெட் அளவுக்கு அதில் அந்த உறிஞ்சிற கெப்பாசிட்டி இருக்காது. அதனால் அதில் கொஞ்சம் வெளியில் வரும். பரவாயில்ல, அது வெந்ததுக்கப்புறம் நம்ம அது மேலே எடுத்து போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்துலேயும் நம்ம ஃபில் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் 2 பக்கமும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதை திருப்பி போட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா திருப்பி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம சென்டரில் நம்ம ஹோல் பண்ணியிருந்தோம். அந்த ஹோலே தெரியாத அளவுக்கு எவ்வளோ அழகாக அது போய் செட் ஆகிருக்கு அந்த பேட்ரு.
இப்போ வந்து இது நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மேலே வந்து கொஞ்சம் mozzarella சீஸை வந்து போட போகிறோம். எல்லா பீசஸ்லேயுமே இந்த மாதிரி mozzarella சீஸ் போட்டுருங்க. உங்களுக்கு தேவையான அளவு நிறைய வேணால் நிறைய போடுங்க, கொஞ்சமாக வேணால் கொஞ்சமாக போடுங்க. துருவின சீஸை வந்து இப்போ மேலே போட்டாச்சு. இது போட்டதுக்கப்புறமா இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் பேட்டரை வந்து நம்ம ஒரு ஸ்பூனோ இல்லை தேவையான அளவு லைட்டாக கொஞ்சம் பேட்டர் போட்டுக்கலாம். அப்போ தான் அதுக்கு மேலே நம்ம அந்த கட் பண்ணி வச்ச அந்த ப்ரெட் ஸ்லைஸை வைக்கும் போது நல்லா அது வந்து இதோட ஒட்டிக்கும் எக்கில். அதனால் இதுக்கு மேலே நான் வந்து வைக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த ப்ரெட் ஸ்லைஸை எடுத்து அது மேலே வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. இது மாதிரியே எல்லாத்துலேயும் செஞ்சிடலாம். எல்லாத்துலேயுமே நம்ம அந்த மாதிரி பண்ணிட்டோம். இப்போ ப்ரெட்டை வச்சுட்டோம். இது நல்லா 2 பக்கமும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். ஆல்மோஸ்ட் இது முடிஞ்சிருச்சு. இதை இப்போ நம்ம வெளியில் எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ இதை எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடி ஆகிடுச்சு. 2 பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இது வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே சீஸியாகவும், நம்ம சாப்பிடும்போது அந்த குடமிளகாலாம் நல்லா க்ரன்ச்சியாகவும், ஆனியன்ஸ் எல்லா சுவையும் நம்ம இதில் போட்டிருக்கோம். எல்லாமே ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இதில் வந்து நான் வந்து கீமா, மட்டன் கீமா உள்ளே போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சிக்கன் கீமா எது வேணால் எனி டைப் ஆஃப் நான்வெஜ் போட்டுக்கலாம், உங்களுக்கு விருப்பமானதை. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு ஏன் சொன்னேன்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இதே மாதிரி உங்கள் க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்தாப்பில் நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம், எப்படி வேணாலும் வைக்கலாம். இப்போ பாருங்கள், நாங்கள் அடுத்த டைப்பில் வந்து ப்ரெட்டை ஃபுல் ப்ரெட்டு வச்சு அதை டோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நான் குடமிளகா ஒன்று வச்சு அதுக்கு மேலே ஃபில் பண்ணி சீஸ் போட்டிருக்கேன். இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்ன சாய்ஸோ அதை நீங்கள் செய்யுங்க. எல்லாமே ரொம்ப சூப்பராக வரும். இப்போ அடுத்த டைப் ஒன்று நான் உங்களுக்கு காட்டுறேன். குடமிளகாயை வச்சு இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு நல்லா 2 பக்கமும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு அது மேலே சீஸ் போட்டுட்டு சீஸையும் நல்லா திருப்பி எடுத்துகிட்டு ஒன்று மேலே ஒன்று அடுக்கி விட்ருங்க. அது ஒரு டெக் மாதிரி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப வெளியிலலாம் க்ரன்ச்சியாக உள்ள சாஃப்டாக சீஸியாக இருக்கும். இது மாதிரி உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்தப்பில் நீங்கள் எப்படி வேணாலும் இதை செஞ்சு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக தான் வரும். இதெல்லாம் உங்கள் குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. வீட்டில் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா. இதை வந்து நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ எல்லாமே நான் ரெடி பண்ணி அதை வச்சு உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு. கட் பண்ணிட்டேன் பாருங்கள். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸ்டஃபிங் மாதிரி உள்ள நல்லா அந்த சீஸியாக வேறு இருக்கும். குழந்தைங்களுக்கு அந்த சீஸ் டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். இது சாப்பிட இன்னும் வேணும் செய்யணும்னு தோணிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு ஒரு டெலிஷியஸான ஒரு ரெசிபி தான் இது. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.